பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பலந்தரும் தேவன் எபிசோட் 1263 கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் சங்கீதம் 142:6 நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். என் கூக்குரலுக்கு செவிகொடும், நான் மிகவும் தாழ்த்தப்பட்டேன். என்னை பின்தொடர்கிறவர்களுக்கு என்னை தப்புவியும், அவர்கள் என்னிலும் பலவான்களாயிருக்கிறார்கள். தாவீது கெபியில் இருக்கிற பொழுது எழுதி பாடின சங்கீதம். அவனுடைய சூழ்நிலையை ஆண்டவரிடத்தில் சொல்லுகிறான். நான் தாழ்ந்த நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டேன். என்னுடைய எதிரிகள் என்னை பின்தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள், என்னை பழிவாங்கும்படியாய். என்னுடைய எதிரிகள் என்னிலும் பலவான்களாய் இருக்கிறார்கள். ஆண்டவரிடத்தில் சொல்லுகிறான், ஆண்டவரிடத்தில் ஜெபிக்கிறான். என் கூக்குரலுக்கு செவி கொடும், என் கண்ணீர் ஜெபத்திற்கு, என் வேண்டுதலுக்கு செவி கொடும். இன்றைக்கும் என் அன்பு மகளே, மகனே, தாழ்ந்த நிலைக்கு நீ தள்ளப்பட்டு விட்டாயா? சத்துருக்கள் இன்றும் தள்ளப்பட்ட பின்னாடியும் உன்னை பின்தொடர்ந்து கொண்டிருக்கிறார்களா? உன் பகைவர்கள், உன்னிலும் பலவான்களாயிருக்கிற உன் பகைவர்களை குறித்து கவலைப்படாதே. ஆண்டவரிடத்தில் சொல்லி ஜெபம் பண்ணு. கர்த்தர் உனக்கு நிச்சயம் வெற்றியை தருவார், பாதுகாப்பை தருவார். உன்னை மிரட்டுகிறவர்கள் மத்தியிலே தான் நீ உயர்ந்து நிற்கப் போகிறாய். நீ விழ வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கிறவர்கள் மத்தியிலே தான் நீ கனவானாய் மாறப்போகிறாய். கண்களை மூடி ஜெபிக்கலாம். தாழ்ந்து கிடக்கிற சூழ்நிலையில, பகைவர்களால் விரட்டப்படுகிற சூழ்நிலையில, பகைவர்கள் பலவான்களாய் இருக்கிற சூழ்நிலையில வாழ்ந்து கொண்டிருக்கிற மகனே, மகளே, ஆண்டவரை நோக்கி கூப்பிடு. ஆண்டவரை நோக்கி கெஞ்சி கூப்பிடு. ஆண்டவரை நோக்கி கூக்குரல் இட்டு கூப்பிடு. ஆண்டவர் உன் தாழ்ந்த நிலைமையை மாற்றி உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பார். உன் பகைவர்களுக்கு முன்பதாக ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துவார். உன்னிலும் பலவான்களாய் இருந்தவர்களுக்கு உன்னை விடுவித்து காப்பார். பயப்படாதே. ஒருவேளை வியாதி, கடன் உன்னை பயப்படுத்தி கொண்டிருக்கலாம். வாழ்வு உன்னை பயப்படுத்தி கொண்டிருக்கலாம். ஆண்டவரிடத்தில் மன்றாடி ஜெபம் பண்ணு. ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிப்பார். உன் தாழ்ந்த நிலை விரைவில் உயரும். உன் வியாதி விரைவில் மாறும். உன்னுடைய நம்பிக்கையை கர்த்தர் உறுதி செய்து உயர்த்துவார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.